हेलो हेलो। हाँ मालिक। ஏய் என்ன பண்ற? சார்ஜ் போட வந்தேன், பார்த்தா பின்ன காணோம். இதையும் பிச்சு புட்டியா? ஒரு பொருள் உருப்படி ஆக்க மாட்டே நீ. ஐயய்ய, நான் எதையும் பிச்சு போடல. அடிக்கடி சார்ஜ் போட்டு எடுக்கிறனால சார்ஜிங் போட்டு டேமேஜ் ஆயிருது. அதுக்காக தான் இதை வாங்கி மாட்டி வச்சிருக்கேன். இது மேக்னெட்டிக் டைப் சி அடாப்டர். இதை இப்படி போன்லயோ இதை சார்ஜிங் கேபிளே கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சார்ஜ் போடும்போது இப்படி கிட்ட கொண்டு போனாலே மேக்னெட்ல கனெக்ட் ஆகி டக்குன்னு சார்ஜ் ஏறிடும். இதுல 120 வாட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. 480 mbps டேட்டாவும் இதை வச்சு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவசரத்துல வெளியே எங்கேயாவது போகும்போது சார்ஜ் போடுக்க பார்க்காம வெடுக்குன்னு புடிங்கி விட்டோம்னு வச்சுக்க, சார்ஜ் போட்டுக்கும் பெருசா டேமேஜ் இருக்காது, நமக்கு எதுவும் பெருசா செலவு இழுத்து விடாது. ஆமா, உன் சார்ஜர் தான் இருக்குல்ல, அப்புறம் ஏன் சார்ஜர் எடுத்த? டேய், என் சார்ஜர்ல போட்டேன், சார்ஜ் ஏற மாட்டேன்னுச்சு. அதான் சரி உன்னோடதுல செக் பண்ணி பார்க்கலாமேன்னு வந்தேன். கேபிள் பிரச்சனையா இருக்காது, உன் போர்ட் தான் பிரச்சனையா இருக்கும். சார்ஜ் போட்டு இப்படி வெடுக்கு புடுக்கு புடிங்கிட்டு போறேல, அதான் போர்ட் போயிருக்கும். நீ போனை ரிப்பேர் ஆக்கிவிட்டு என்னைய வந்து பிச்சு புட்டியா கிச்சு புட்டியான்னு கேக்குறியா? கரெக்டா இருந்துக்க. கரெக்டா இருந்தா போறட்டா, இல்லைன்னா மண்டை பூரா கால்னாதான்.